ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு லலிதா ஆதிகேசவன் கிச்சன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் வரும். இன்றைக்கி செய்ய போகிறது ஹெல்த்தியான மூலிகை தோசை தான் பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. மூலிகை தோசைன்னொடனே எப்படி இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆர்கானிக்காக நம்ம வீட்டில் வளர்க்குற மூலிகை வச்சே வந்து செய்யலாம். இதில் வந்து முடக்கத்தான் கீரை, குப்பைமேனி இலை, அப்புறம் தூதுவளை, இந்த 3 ஐட்டம் போட்டு நம்ம தோசை செய்ய போகிறோம். 3மே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த மூலிகை தோசை செய்யலான்னு இருக்கேன். ஜாயிண்ட் பெயினுக்கெலாம் வந்து நீ பெயின், முட்டி வலிக்காரங்களுக்கு வந்து முடக்கத்தான் நிறைய சாப்பிடணும். அது வந்து உங்களுக்கு துவையலாகவும் சாப்பிட்லாம் முடக்கத்தான், இல்லை முடக்கத்தான் ரசம் சாப்பிட்லாம். இது வந்து உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம். தோசை செஞ்சால் எல்லாருமே சாப்பிட்லாம். ஸோ அதனால் உங்களுக்கு மூலிகை தோசை வந்து இதில் செஞ்சு காட்டுறேன் இந்த ரெசிப்பியில். முடக்கத்தான் அதாவது முடக்கு அற்றான் வாதத்தையெல்லாம் வந்து நீக்கிடும். முடக்கில் இருக்க அதாவது ஜாயிண்ட்டில் இருக்கிற பெயினெல்லாம் வந்து ரிலீஃப் ஆகும் உங்களுக்கு. இப்போ டீட்டெயிலாக வந்து எப்படி செய்கிறது, என்ன தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1 கப்பு முடக்கத்தான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் முடக்கத்தான் இலை. ஒன்று கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் முடக்கத்தான் கீரை. பார்க்கறதுக்கே நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இது செடியில் பறித்தது, ஃப்ரெஷ்ஷாக வீட்டு தோட்டத்தில் பறித்தது, ஆர்கானிக்கு. 1 கப் எடுத்துருக்கேன் முடக்கத்தான் கீரை. ஜஸ்ட் அந்த இலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குப்பைமேனி. இது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கெலாம் ரொம்ப நல்லது குப்பைமேனி. அதேமாரி த்ரோட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராமல் பாதுகாக்கும் குப்பைமேனி. க்ளோஸ்அப்பில் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த லீஃப் மட்டும் செப்பரேட்டாக இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் உங்களுக்கு குப்பைமேனி இலை பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியாதனால தான் நான் இந்தமாரி நல்லா கிட்ட க்ளோஸ்அப்லலாம் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இதில் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுதான் குப்பைமேனி இலை. அது எடுத்து வச்சுருக்கேன் 1 கப்பு. இது வந்து தூதுவளை நெக்ஸ்ட்டு. இது 1 கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து 1/2 கப்பு தூதுவளை. தூதுவளையில் வந்து கொஞ்சம் முள் இருக்கும். அதை பறிக்கும்போது நம்ம பார்த்து பறிக்கணும் செடியில். நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பூண்டு, 3 காஞ்ச மிளகாய், 2 இல்லை 3 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், தோல் சீவிட்டு ஃபைனாக. சீரகம் 1 ஸ்பூன். மாவு, இது வந்து தோசை மாவு 1/2 கப்பு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம இதில் வந்து மிக்சியில் அரைக்க போகிறோம். இதில் வந்து காஞ்ச மிளகாய், இப்போ நான் வந்து 2 காஞ்ச மிளகாய் வந்து 1/2 கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி காரம் போட்டுக்கலாம். இஞ்சி 1 துண்டு தோல் சீவி கட் பண்ணது ஃபைனாக. பூண்டு 4 பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது 3த்தையும் மிக்சியில் போட்டாச்சு. அடுத்தது தூதுவளை, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் முடக்கத்தான் தான் நான் நிறைய வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு முடக்கத்தான் முட்டி வலி உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. இது தோசையாக சாப்பிட்டிங்கன்னா ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. நார்மலாக வந்து சில்ட்ரன் கூட சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. டேஸ்ட்டாக இருக்குது இந்த தோசை. இது வந்து குப்பைமேனி, அந்த இதையும் இதில் போட்டுக்கலாம். தொண்டை வலியெல்லாம் நீக்கிடும் குப்பைமேனி. ஸோ அதனால் இதை ஆட் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். குப்பைமேனி 1/2 கப் தான் இதில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். ஜஸ்ட்டு தண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணியிருக்கேன். இதை நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து ஃபைனாக அரைச்சிக்கணும். இலையெல்லாம் வந்து நல்லா கிரைண்ட் ஆனால் தான் உங்களுக்கு தோசை வறுக்கும்போது தோசை நல்லா மெலிசாக அப்போ தான் வரும். ஃபஸ்ட்டு ஒரு வெசல் எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் தோசை மாவு. ஒரு ஹாஃப் பாத்திரம் தோசை மாவு அதை எடுத்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, முடக்கத்தான், தூதுவளை எல்லாம் போட்டு, குப்பைமேனி எல்லாம் போட்டு, அதில் காஞ்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிக்சியில் இருக்கிறத நல்லா போட்டு இதை வந்து நல்லா ஸ்டிர் பண்ணணும். இது ஃப்ளேவருக்கு சீரகம் 1 ஸ்பூன். உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த இலை வாசனையெல்லாம் தெரியாது. சீரகம் போட்டிங்கன்னா சீரகம் ஃப்ளேவர் தான் தெரியும். ஸோ அதனால் உங்களுக்கு சீரகம் வாசனை நல்லாயிருக்கும். தோசை நல்லா ஃப்ளேவரோடு நல்லாயிருக்கும். நல்லா ஸ்டிர் பண்ணிக்கணும். உங்களுக்கு அந்த தோசை மாவும் இந்த அரைச்ச பேஸ்ட்டு எல்லாம் வந்து சீரகமாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும். ஸோ 5 மினிட்ஸ் நல்லா கண்டினியூஸாக ஸ்டிர் பண்ணிக்கோங்க. தோசை மாவில் ஆல்ரெடி நான் உப்பு போட்டு தான் வச்சுருக்கேன். ஸோ செப்பரேட்டாக நான் உப்பு ஆட் பண்ணல. அதில் இருக்க உப்பே போதும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது லிட்டு போட்டு மூடி வைக்கணும் நம்ம. நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, இல்லைனா தோசை சரியாக வார்க்கும்போது திருப்பி போட வராது. ஸோ திக் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். ஸ்மூத்தாக அரைக்கணும், நல்லா திக்காக அரைக்கணும். அரைக்கும்போது கீரையெல்லாம், முடக்கத்தான கீரை அப்புறம் அந்த இலைகள்லாம் வந்து திக்காக அரைக்கணும். நல்லா மூடி வச்சாச்சு லிட்டு போட்டு. தோசை ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நார்மலாக நம்ம தோசை எப்படி வார்ப்போமோ அதேமாரி தோசைக்கல்லில் போட்டு இது 2 பக்கம் டேர்ன் பண்ணி போடணும். அப்போ தான் வந்து இது இலை நல்லா வேகணும். இலை பேஸ்ட் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதனால் இது வந்து லிட்டு போட்டு மூடக்கூடாது. தோசை ஒரு சைடு குக் ஆனதுக்கப்புறமா டேர்ன் பண்ணி போட்டுட்டு இன்னொரு பக்கமாக நல்லா வேக விடணும். இது உங்களுக்கு நல்லா முருவலாக வரும். கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இப்போ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். தோசை உங்களுக்கு நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூலிகை தோசைன்ற மாதிரி அந்த வேறு எதுவுமே உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து கசப்புத்தன்மைலாம் இருக்காது. மூலிகை தோசை மாதிரி தெரியாது. உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கீரை தோசை மாதிரி தான் இருக்கும் இது. ஆக்சுவலாக உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. தூதுவளையெல்லாம் போட்டதுனால இது வந்து கோல்டு, இருமல் அதெல்லாம் வந்து வராமல் உங்களுக்கு தடுக்கும். ஆஸ்மா உள்ளவங்களுக்கெல்லாம் தூதுவளை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ரெஸ்பிரேட்டரி ஆர்கன்ஸ்க்கெலாம் தூதுவளை ரொம்ப நல்லது. அதனால் இதில் வந்து தூதுவளை போட்டிருக்கேன். தூதுவளை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜுரம் வராமல் தடுக்கும். ரொம்ப நல்லது. முடக்கத்தான் கீரை வந்து முட்டி வலிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் நிறைய இருக்குது. அதனால் முடக்கத்தான் கீரை போட்டிருக்கேன். குப்பைமேனி இலையை நிறைய பேர் பயன்படுத்த மாட்டாங்க. அது வந்து உங்களுக்கு ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. குப்பைமேனி இலை அது வந்து மேனி வந்து ஷைனிங், அதாவது ஸ்கின் க்ளோ ஆகும். அதனால தான் அதுக்கு பேரே வந்து குப்பைமேனி இருக்குது. அது ஆக்சுவலாக வந்து தோட்டத்தில் வந்து இருக்கும். யாரும் வந்து அதை பறிக்க மாட்டாங்க. அது வந்து அதனால குப்பைமேனின்னு பேர் வந்தது. இந்த தோசையை வந்து முடக்கத்தான் கீரையெல்லாம் போட்டதுனால ரொம்ப ஹெல்த்தி. இந்த தோசையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் பற்றி உங்களுக்கு தகவல் கிடைக்க சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.